ஷபாத் ஷலோம் அண்ட் வெல்கம் டு த வாய்ஸ் ஆஃப் தண்டர். இடிமுழக்கத்தின் சத்தத்திற்கு இந்த ஓய்வு நாளிலே உங்களை நான் அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம ஒவ்வொரு வாரமும் ஆகமங்களிலிருந்து ஒவ்வொரு பகுதிகளாக தோரா பகுதிகளாக நாம் தியானித்து வருகிறோம். இதுவரை 44 தோரா பகுதிகளை நாம் தியானித்து இருக்கிறோம். இந்த வாரத்தில் நாம் தியானிக்கவிருப்பதான 45வது தோரா பகுதியினுடைய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா வேத் கனான் என்றதான எபிரேய வார்த்தை. இந்த எபிரேய வார்த்தையினுடைய அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பின்பு நான் மன்றாடினேன் என்று சொல்லி அர்த்தம். அண்ட் ஐ ப்ளீடட். இந்த தோரா பகுதியில் நம்ம உபாகமம் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலிருந்து 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் வரை நாம் தியானிக்கவிருக்கிறோம். இந்த தோரா பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 7343 எபிரேய எழுத்துக்கள், 1878 எபிரேய வார்த்தைகள், 122 வசனங்கள், 249 வரிகள், 7 பகுதிகள் அடங்கியுள்ளன. இந்த 7 பகுதிகளை நம்ம ஒரு சுருக்கமான ஒரு அவுட்லைனை நம்ம பார்க்கவிருக்கிறோம். முதலாவது பகுதியில் பார்க்கும்போது கானானை பார்க்க மோசேயினுடைய மன்றாட்டை நம்ம அங்கே பார்க்குறோம். ஆண்டவர் இடத்துல நான் எப்படியாவது கானானை சென்று அந்த தேசத்தை நான் பார்க்க வேண்டும் என்று சொல்லி மோசே மன்றாடி கேட்கிறார். அதற்காக ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா மறுப்பு தெரிவிக்கிறார். அந்த விஷயத்தை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறமா மக்களுக்கு ஆண்டவருடைய அறிவுரை நம்ம அந்த இடத்துல பார்க்குறோம். ஆண்டவருடைய அறிவுரையாக மோசே கூறுகிறதான ஒரு சில காரியங்கள் நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது பகுதியில் பார்க்கும்போது கற்பனைகளையும் நியாயங்களையும் குறித்து மோசே எச்சரிக்கை. மக்களுக்கு மோசே என்ன பண்ணுறாருன்னா வேதத்தில் இருக்கக்கூடியதான கற்பனைகள் நியாயங்கள் எல்லாவற்றையுமே கர்த்தர் ஏற்கனவே சீனா மலையில் கொடுத்ததான எல்லா காரியங்களையும் எச்சரிக்கையாக மக்களிடத்தில் பேசுகிறது நம்ம பார்க்குறோம். அடுத்தது 3வது பகுதியில் பார்க்கும்போது யோர்தானுக்கு கிழக்கே அடைக்கல பட்டணங்களை உருவாக்கும்படியாக என்ன பண்ணுறாரு மோசே ஜனங்களிடத்தில் கூறுகிறார். யோர்தானுக்கு கிழக்கேன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த 2.5 கோர்த்துரங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா. இந்த 2.5 கோர்த்துரங்கள் இருக்கக்கூடியதான இந்த பகுதிகளில் 3 அடைக்கல பட்டணங்கள் உருவாக்கும்படியாக ஆண்டவர் மோசேக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணதை அந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். 4வது பகுதியில் பார்க்கும்போது சீனா மலையில் கொடுக்கப்பட்ட 10 கற்பனைகளை மீண்டுமாக ஒரு செகண்ட் டைம் மோசே என்ன பண்ணுறாருன்னா ஜனங்களுக்கு எடுத்துரைத்து அது மீண்டுமாக ஒரு ரீகேப் மாதிரி ஞாபகப்படுத்துகிறது நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த தோரா பகுதியில் 10 கற்பனைகள் மறுபடியுமாக மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கிறது. 5வது பகுதியில் பார்க்கும்போது மக்களுக்கு கர்த்தர் பேசினதான வார்த்தைகள் ஒவ்வொன்றத்தையும் மறுபடியுமாக மோசே என்ன பண்ணுறாருன்னா ஞாபகப்படுத்துகிறார். 5வது பகுதி முடித்த பிறகு 6வது பகுதியில் இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா ஷமாவை குறித்து மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கிறது. அதாவது ஷமானா என்னென்னா ஒரு முக்கியமான ஒரு ப்ரேயர். அதை குறித்து நம்ம இந்த தோரா பகுதியில் நம்ம ஆழமாக பார்க்க போகிறோம். அப்புறம் கற்பனைகளை நினைவில் கொள்ளுதல் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆண்டவருடைய கற்பனைகள்லாம் மனதில் நினைவில் கொள்ளுங்கள், அதெல்லாம் ஒருபோதும் நீங்கள் மறக்கக்கூடாது, கைவிடக்கூடாது, உன் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்கணும் என்று சொல்லி மோசே என்ன பண்ணுறாருன்னா இஸ்ரேல் ஜனங்களுக்கு அறிவுரை சொல்லுகிறதை நம்ம பார்க்குறோம். 7வது பகுதியில் பார்க்கும்போது கானானிய மக்களோடு கூட ஒருபோதும் கலவக்கூடாது, அவர்களுடைய பழக்கங்களை நீங்கள் பின்பற்றக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா மோசேயின் மூலமாக சொல்லுகிறார். மோசே இந்த ஒரு விஷயத்தை ஸ்ட்ரிக்டாக ஜனங்களிடத்தில் கானானுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப கண்டிப்பாக இந்த விஷயத்தை சொல்லி அனுப்புகிறதை நம்ம இந்த தோரா பகுதியில் பார்க்குறோம். இதோடு கூட இந்த 7 பகுதிகளும் நிறைவு பெறுகிறது. ஓகே, இந்த தோரா பகுதியில் பார்த்திங்கன்னா நிறைய முக்கியமான நகெட்ஸ், அதாவது முக்கியமான துணுக்குகள் நம்ம கவனிக்க போகிறோம். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த தோரா பகுதியில் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கிறது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில காரியங்கள் நம்ம தியானிக்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கற்பனைகளுடைய அறிக்கை, அதாவது இந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸை மீண்டுமாக 10 கற்பனைகளை மீண்டுமாக மோசே என்ன பண்ணுறாருன்னா ஒரு ரீகேப் மாதிரி மீண்டுமாக ஜனங்களிடத்தில் சொல்லுகிறது நம்ம பார்க்குறோம். அது ஒரு ஸ்பெஷல் காரியம் இந்த தோரா பகுதியில். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷமா, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான ஒரு ஜபம். இந்த ஜபம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரவேலை கேள் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று சொல்லி அந்த ஜபத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த காரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரதான கற்பனைகளும் இந்த தோரா பகுதியில் சொல்லப்பட்டிருக்கு. பிரதான கற்பனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கதான இந்த பிரதான கட்டளை தோராவில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இந்த தோரா பகுதியில் மென்ஷன் பண்ணப்பட்டு இருக்கிறது நம்ம பார்க்கலாம். ஓகே, இந்த ஷபாத் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷபாத் நஹ்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஷபாத் நஹ்னு அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா ஆறுதல்னு ஷபாத் என்று சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்து நாட்களில் பார்த்தாக்கா டிஷா பே ஆவ் என்று சொல்லப்படுகிறதான ஒரு முக்கியமான ஒரு நாளை குறித்து நம்ம போன தோரா பகுதியிலே நம்ம தியானித்தோம் இல்லையா. அந்த டிஷா பே ஆவ் என்ன நாள் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு கானானுக்கு பக்கத்தில் போயிட்டு இஸ்ரேல் ஜனங்க 12 பேர் உளவாளிகள் அனுப்புகிறாங்க. அவங்க ஒரு பேட் ரிப்போர்ட்டை சொன்னது நிமித்தமாக ஜனங்கள் அதை நம்பி அந்த நெகட்டிவான காரியங்களை அறிக்கை செய்து ஆண்டவருக்கு எதிராக முறுமுறுத்து பாவம் செய்து கானானை சென்றடையக்கூடியதான இந்த தகுதி இழந்தார்கள்.
அந்த நாள் ஒரு பெரிய ஒரு பாவம் நடந்தது. மீண்டுமாக 40 வருடம் அவர்கள் சுத்த வேண்டியதாக ஆனது. அந்த ஒரு பாவம் நடந்ததான் ஒரு நாள் அது என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 தேவாலயங்களும் இடிக்கப்பட்டதான அதே நாள் திஷா பயான்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ தேவாலயம் இடிக்கப்பட்டு ஜனங்களெல்லாம் அந்த இடத்துலேருந்து துரத்தப்பட்டு அடிமைகளாக செல்லக்கூடியதான ஒரு நாள் திஷா பயா. ஸோ இந்த ஒரு பேடான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஞாபகப்படுத்தக்கூடியதான ஒரு நாள். இது ஏன் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மோசே தெளிவாக சொல்கிறாரு, ஆண்டவருடைய கற்பனைகளை மீறி நடக்கும்போது, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நம்ம தவற விடும்போது கர்த்தர் என்ன பண்ணுறாரு, இந்த தேசத்தை விட்டு உங்களை சிதறடிப்பார் என்று சொல்லப்படுகிறதான ஒரு காரியத்தை ப்ராஃபஸியை ஆண்டவர் மோசேயின் மூலமாக சொல்லுகிறார். ஸோ இதற்கான கம்ஃபர்ட், இந்த ஷபாத் நஹ்னு அப்படின்னு சொன்னால் ஆறுதலன் ஷபாத். இதன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தொலைந்து போன இந்த ஜனங்கள் மீண்டுமாக சேர்க்கப்படுவார்கள் என்றதான் ஒரு கம்ஃபர்டிங் மெசேஜ். இது ஏன் ஷபாத் நஹ்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தோரா பகுதியில் இந்த வாரத்திற்கான ஹஃப்தோரா பகுதி, அதாவது தீர்க்க தரிசன பகுதிகள், ஒவ்வொரு ஓய்வு நாளும் பார்த்திங்கன்னா ஒரு தோரா பகுதி வாசிக்கப்படும். அதற்கு சம்பந்தமான ஒரு ஹஃப்தோரா பகுதினாக்கா தீர்க்க தரிசன புத்தகங்கள் வாசிக்கப்படும். தீர்க்க தரிசன புத்தகத்திலிருந்து ஒரு பகுதி வாசிக்கப்படும். அதற்கு இணையான ஒரு பெருத் ஹடிஷா, புதிய ஏற்பாடினுடைய பகுதி வாசிக்கப்படும். ஸோ இது 3மே வாசிப்பார்கள் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வாரத்தினுடைய இந்த தோரா பகுதியினுடைய தீர்க்க தரிசன புத்தகத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கம்ஃபர்ட் மை பீப்புள், என்னுடைய ஜனங்களை ஆறுதல் படுத்துன்னு சொல்லிட்டு ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் பேசுகிறதான அந்த ஒரு விஷயத்தை நம்ம இந்த தோரா பகுதியில் வாசிக்கிறதை கேட்கிறோம். ஓகே, அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, மோசேனுடைய அன்பின் வெளிப்பாட்டை இந்த தோரா பகுதியில் நம்ம பார்க்குறோம். எப்படி மோசேனுடைய அன்பின் வெளிப்பாடு என்ன பார்த்தீங்கன்னா, மோசே ஆண்டவரிடத்தில் மன்றாடுகிறார் என்று சொல்லி இந்த தோரா பகுதி ஆரம்பிக்குது இல்லையா? எதற்காக மன்றாடுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கானானை அவர் காணும்படியாக, கானானை அவர் பார்க்கும்படியாக ஆண்டவருடைய சமூகத்தில் மன்றாடுகிறார். நான் இவ்வளோ தூரம் வந்தாச்சு, பக்கத்தில் வந்துட்டேன், இந்த கானானை சென்று நான் பார்க்கிறேனே ஆண்டவரே என்று சொல்லி பலமுறை மோசே ஆண்டவரிடத்தில் கேட்கிறதை பார்க்குறோம். இது எதற்காக சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு சில ரீசன்ஸ் நம்ம கண்டுபிடிக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மோசே கர்த்தரையும் அவருடைய பிரமாணங்களையும் நேசித்ததுனால என்ன பண்ணுறாரு, இந்த தேசத்தை நான் எப்படியாவது பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். ஏன்னா கர்த்தர் கொடுத்ததான ப்ராமிஸ், இந்த பாலும் தேனும் ஓடக்கூடியதான செழிப்பான தேசத்திற்கு இந்த ஜனங்களை நான் கொண்டு செல்வேன் என்று சொல்லி மோசேயின் மூலமாக பல முறை இது என்ன பண்ணாருன்னா அவர்களுக்கு நினைப்பூட்டினார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த நினைப்பூட்டுதல் எப்படி நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மோசே மூலமாக தான் நடக்குது. ஆண்டவர் மோசே மூலமாக தான் இந்த எல்லா விஷயங்களும் ஸ்டார்ட் பண்ணுறாரு. மோசையை தேர்ந்தெடுத்து அவர் மூலமாக தான் இந்த ஜேர்னி, இந்த எக்ஸோடஸே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மோசேக்கு அந்த ஒரு தேசத்தை பார்க்க வேண்டும் என்கிறதான ஒரு வாஞ்சை. என்றால் கர்த்தருடைய பிரமாணத்தை அவர் நேசித்தது நிமித்தமாக. 2வது காரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவைகளை நிறைவேற்ற விரும்பினதுனால. இந்த எல்லா பிரமாணங்களும் நிறைவேற்றப்படக்கூடியதான தேசம் அது. முக்கியமான ஒரு சில பிரமாணங்கள்லாம் அந்த தேசத்தில் போய் தான் அவர்கள் செய்ய ஆரம்பிக்க போகிறார்கள். தேசத்தில் போய் தான் அங்கே ஆசரிப்பு கூடாரமோ இல்லை திருச்சபை உண்டாக்கி அங்கே தான் நிறைய விஷயங்களை அவர்கள் செய்ய போகிறார்கள். ஸோ இதன் நிமித்தமாக இவைகளை செய்ய விரும்பினதுனால மோசே என்ன பண்ணுறாரு, தேசத்தை பார்க்க விரும்புகிறாரு சொல்லி பார்க்குறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா, கர்த்தருடைய நாமம் விளங்கும் ஸ்தலத்தை பார்க்க விரும்பினதுனால. மிக முக்கியமாக ஆண்டவர் மோசே கிட்ட நிறைய இடத்துல பேசியிருக்காரு. என்னுடைய நாமம் விளங்கக்கூடியதான ஒரு ஸ்தலத்தை நான் காண்பிப்பேன். அதாவது என்ன இடம் பார்த்தீங்கன்னா, எருசலேம் வேறு எந்த இடமும் கிடையாது. மனிதன் முதலிலே உருவாக்கப்பட்டதான இடம், முதலிலே ஏதேன் தோட்டம் இருந்ததான இடம். ஸோ அந்த இடத்தை பார்க்க வேண்டும் என்கிறதான வாஞ்சை மோசேக்கு அதிகமாக இருந்ததை நம்ம பார்க்குறோம். ஓகே, ஸோ வேத் கனான் அப்படின்ற இந்த தோரா பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்கிறாரு, போதும் அப்படின்றாரு. போதும், இனி இந்த காரியத்தை குறித்து என்னோட பேச வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா பார்த்தீங்கன்னா மோசே பலமுறை இந்த விஷயத்தை குறித்து ஆண்டவருடைய சமூகத்தில் மன்றாடி இருக்கிறதை நம்ம இந்த தோரா பகுதியின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். இப்போ ஆண்டவர் என்ன சொன்னார், ஃபைனலாக சொல்கிறாருன்னா, இனிமேல் இதை பற்றி பேசாத, திரும்ப இந்த விஷயத்தை இடத்துல கொண்டு வராதே அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு ஆல்டர்னேட்டிவாக ஆண்டவர் இன்னொரு காரியத்தை சொல்லுகிறார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ பிஸ்காவின் கொடுமுடியில் ஏறி உன் கண்களை மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் ஏறெடுத்து உன் கண்களினாலே அதை பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இந்த ஒரு வசனமானது நம்ம அதிகமாக தியானிக்க வேண்டிய, இதில் இருக்கக்கூடிய மறைப்பொருட்களை நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒரு காரியமாக இருக்கிறது. அப்போ மோசே குறித்து நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் கானானை பார்த்தார் என்று சொல்லி பார்க்குறோம். தூரத்துலேருந்து கண்டாரா அப்படின்றது ஒரு கேள்வி. இப்போ தூரத்துலேருந்து தான் பார்த்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாருங்கள், இந்த வசனம் 27வது வசனம் தெளிவாக சொல்லுகிறது, 4 திசைகளிலும் பார் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இந்த மலையினுடைய உச்சியில் ஏறி 4 திசைகளிலும் பார் அப்படின்னு. அப்போது இந்த மலையில் ஏறி கானானை பாருன்னு சொன்னாக்கா மோசே எங்கே பார்த்துருக்கணும்னா ஒரே டைரெக்ஷனில் பார்த்துருக்கணும் இல்லையா?
அப்போ கானானுக்கு வெளியே இருந்து அதை பார்த்தாரே, ஆனால் அவர் எப்படி பார்த்துருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைரக்ஷனில் பார்த்துருக்கணும். இந்த நதியை தாண்டி போகிற இடத்துல தான் அவங்க போக போகிறாங்க, கானான் இருக்க போகிறது. ஆனால் தெளிவாக சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நதியை தாண்டி மாத்திரம் இல்லை, 4 டைரக்ஷன் இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே என்ன நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மோசே கேட்ட ஒரு காரியம் வேறு, ஆனால் ஆண்டவர் மோசேக்கு காண்பித்த காரியம் அதை விட மேலான ஒரு காரியமாக இருக்கிறது. மோசே பார்க்கணும்னு சொன்னது என்னென்னா, இந்த ஜனங்களெல்லாம் போய் கானானுக்குள்ளே சேர்ந்து அந்த இருக்கக்கூடியதான அந்த இடத்த ஃபிசிக்கலான அப்போது அவங்க சுதந்திரிக்க போகக்கூடியதான இடத்த தான் பார்த்துருப்பார் இல்லையா. ஆனால் அதை காட்டிலும் மேலான ஒரு காரியத்தை ஆண்டவர் மோசேக்கு காண்பிக்கிறார் என்று சொல்லி நம்ம இந்த விஷயத்தில் நம்ம அறிந்து கொள்ளலாம். எதை காண்பிக்கிறார்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்ததான அந்த தேசம். இதை குறித்து நம்ம 34ஆம் அதிகாரம், இந்த தோரா பகுதியினுடைய கடைசியில் 34ஆம் அதிகாரம் 1-4 வரைக்கும் வாசித்து பார்த்தீங்கன்னா, இதனுடைய முழு டைமென்ஷன் சொல்லப்பட்டிருக்கிறது, எங்கேருந்து எங்கே வரைக்கும்னு. இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பார்க்கும்போது இது யாருக்கு சொல்லப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுக்கப்பட்டதான தேசம். ஸோ ப்ராமிஸ்ட் லேண்ட். இந்த ப்ராமிஸ் லேண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் சாலமோனுடைய ராஜ்யத்தில் கூட இந்த ப்ராமிஸ் லேண்ட் ஆனது முழுவதுமாக கைப்பற்றப்படலை. பார்த்திங்கன்னா அந்த எகிப்து வரைக்கும் ஃபுல்லாக அந்த எல்லா வனாந்தரமும் சேர்த்து ஒரு முழுமையான ஆண்டவருடைய ப்ராமிஸ் லேண்ட். இதுதான் ஆண்டவர் வாக்களித்ததான ப்ராமிஸ் லேண்ட். இஸ்ரேலுக்கு நான் சுதந்திரமாக உன் ஜனங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். இந்த வாக்களிக்கப்பட்ட இந்த முழு தேசம் எப்போ உருவாகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய மேசியாவினுடைய வருகைக்கு பிறகு, மேசியா பூமியில் வந்து அவருடைய ஆளுகை பூமியில் ஸ்தாபித்த பிறகு தான் இந்த முழு தேசமும் வாக்களிக்கப்படக்கூடியதான கானான் தேசத்தினுடைய முழு அமைப்பை பெற்றுக்கொள்கிறது. அப்போ மோசே அங்கிறது பார்க்கும்போது என்ன பார்க்குறாருன்னா, ப்ரொஃபேட்டிக்கலாக ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக மோசேக்கு, நீ இந்த வெறும் ஃபிசிக்கல் லேண்டை நீ பார்க்க போகிறதில்ல, இப்போ இவங்க சுதந்திரித்து கொள்ள போகிற இந்த கொஞ்சம் தேசத்தை மாத்திரம் பார்க்க போகிறதில்ல, நீ எதை பார்க்க போகிறாய் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் வந்து முழு இஸ்ரவேலையும் மோசேக்கு காண்பிக்கிறார். இந்த ஃப்யூச்சர் மெசியானிக் கிங்டமில் முழு இஸ்ரேல் இருக்கக்கூடியதான இந்த 4 திசையில் கரெக்டாக சென்டரில் கொண்டு போய் மோசையை வைத்து அந்த 4 பகுதிகளையும் மோசைக்கு காண்பித்து ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு என்று சொல்லி பார்க்குறோம். ஸோ ஆண்டவர் மோசைக்கு கொடுத்ததான ரெவலேஷன் மிகவும் பெரியதான ஒரு காரியமாக இருக்கிறது என்பதை இந்த தோரா பகுதி மூலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஓகே, இந்த தோரா பகுதி வாசிக்கப்படுகிறதான இந்த முக்கியமான நாள், இந்த நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட் இஸ் எ செலிப்ரேஷன். இது ஒரு பண்டிகையின் நாள். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 2 பை ஆஃப் என்று சொல்லி சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு நாள் பார்த்தோம், டிஷா பை ஆஃப் என்று சொல்லி, ஆஃப் மாதம் 9ஆம் நாள். இந்த நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 பை ஆஃப். 2 பை ஆஃப்னாக்கா ஆஃப் மாதம் 15வது நாள். இந்த நாளை குறித்து நமக்கு பைபிளில் இன்னொரு இடத்துலையுமே மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நியாயாதிபதிகள் 21ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. பின்னும் இதோ பெத்தேலுக்கு வடக்கே, பெத்தேலிலிருந்து சீகேமுக்கு போகிற பாதைக்கு கிழக்காகவும் லெபனாவுக்கு தெற்காகவும் இருக்கிற சீலோவிலே வருஷந்தோறும் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாடப்படுகிறது என்று சொல்லி. ஸோ இந்த பண்டிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மென்ஷன் பண்ணப்பட்டிருக்க பண்டிகை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட நாளில் இது வந்து இஸ்ரேலில் வந்து நம்ம இப்போ கொண்டாடுறோம் இல்லையா, வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு, லவர்ஸ் டே, அந்த மாதிரி இஸ்ரேலில் இதை போல் சிமிலரான ஒரு முக்கியமான ஒரு நாள். இந்த நாளில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வாலிப பெண்கள் கன்னியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர்கள் நடனம் ஆடுவார்கள், வெளியே வந்து நடனம் ஆடுவார்கள், கர்த்தரை துதித்து பாடுவார்கள். இந்த நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு திருமண வரன் பார்க்கக்கூடியதான நாள், ஒரு மேட்ச் மேக்கிங் டே அப்படின்னு சொல்லி கூட சொல்லலாம். யாரெல்லாம் திருமணம் ஆகவில்லையோ அவர்களுக்கு கரெக்டாக மேட்ச் மேக்கிங் பண்ணக்கூடியதான சிறந்த பெண்களை அடையாளப்படுத்தி காண்பிக்கக்கூடியதான ஒரு நாளாகவும் இருக்கிறது. திருமணம் ஆகக்கூடிய, திருமணத்துக்கான அந்த ஒப்பந்தத்துக்குள்ளே பிரவேசிக்கக்கூடியதான ஒரு மொமெண்ட், ஒரு சான்ஸ் என்ன பண்ணப்படுகிறதுனா இந்த நாள் உருவாக்கி தருகிறது. ஸோ இந்த ஒரு செலிப்ரேஷனை நம்ம இந்த நாளில் பார்க்குறோம். இது ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தோரா பகுதிக்கும் இந்த 2 பை ஆஃப் என்கிறதான இந்த நாளுக்கும் சம்மந்தம் இருக்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அடுத்த வருகிற பகுதிகளில் நம்ம இதை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். ஓகே, நல்லா கவனித்து கொள்ளணும். திருமண வரன், ஒரு கணவனும் ஒரு மனைவியும், ஒரு ஆணும் பெண்ணும் இணையக்கூடியதான ஒரு நல்ல ஒரு ஆண்டவர் உருவாக்கினதான மேரிட்டல் இன்ஸ்டிடியூட், இந்த ஒரு திருமண பந்தம், அதற்கான ஒரு முக்கியமான ஒரு நாளாக நம்ம இந்த நாளை நம்ம பார்க்குறோம். ஓகே, இதை பார்க்குறதுக்கு முன்பதாக இதை குறித்து நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்பதாக இங்கே கர்த்தர் அவருடைய ஒரு முக்கியமான ஒரு நாமத்தை குறித்து சொல்லுகிறார். இதை பார்த்துட்டு இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறத நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா உபாகமம் 4ஆம் அதிகாரம் 23, 24 வசனங்களிலும், 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், அது மாத்திரமில்லை யாத்ராகமம் 34, 14லும் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய ஒரு நாமத்தை இங்கே மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கிறது. நம்ம வாசிக்க முடியும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு
பண்ணின உடன்படிக்கையை மறந்து உங்கள் தேவனாகிய கர்த்தர் வேண்டாம் என்று விலகின எவ்வித செயலான விக்கிரகத்தையும் உங்களுக்கு உண்டாக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். உன் தேவனாகிய கர்த்தர் பட்சிக்கிற அக்கினி, அவர் எரிச்சல் உள்ள தேவன். அவர் எரிச்சல் உள்ள தேவன். இந்த வார்த்தை அவர் எரிச்சல் உள்ள தேவன் என்கிறதான் இந்த ஆண்டவருடைய டைட்டில். எல்கனா, அதுக்கான அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர் எரிச்சல் உள்ள தேவன். ஹீ இஸ் அ ஜெலஸ் காட். இன்னொரு விதத்தில் சொல்லணும்னா அவர் பொறாமை உள்ள தேவன். அவர் எரிச்சல்னாக்கா அவர் எப்போ போகிற எரிஞ்சு விழுகிற தேவன் என்று சொல்லியால. இதுக்கான எக்ஸாக்டான அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்கனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறாமை உள்ள தேவன். ஏன் பொறாமை உள்ள தேவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் எல்லாம் வல்லவர் இல்லையா, அவரையும் பொறாமைப்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கனா அப்படின்றதான இந்த வார்த்தையை கொஞ்சம் நம்ம டீப்பாக தியானித்து பார்க்க வேண்டும். இந்த கனா என்கிறதான இந்த வார்த்தை எதோடு கூட சம்மந்தப்பட்டு இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்போடு சம்மந்தப்பட்டு இருக்கிறது. ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு கூட திருமணமான பிறகு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விதமான ஒரு ஃபீலிங் வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொசசிவ்னஸ் வருது இல்லையா. என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன், அப்படி இது எனக்கு மட்டும்தான் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பொசசிவ்னஸ் தான் வாழ்க்கையினுடைய கடைசி வரைக்கும் செல்லுகிறது. நம்ம யார் இருந்தாலும் இதுக்கு பிறகு என்ன ரிலேஷன்ஷிப் வந்தாலுமே அது எல்லாமே அற்று போகும். ஆனால் மரணம் வரைக்கும் ஒரு கடைசி ஒரு ரிலேஷன்ஷிப் வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவினான ரிலேஷன்ஷிப். பிள்ளைகள் கூட என்ன பண்ணுறாங்க, வந்துட்டு அவங்க கல்யாணம் பண்ணி அவங்க லைஃப்பை பார்த்துட்டு போய்ட்றாங்க. ஆனால் இறுதி மூச்சு வரைக்கும் கணவன் மனைவி என்ன பண்ணுறாங்க, இணைந்து இருக்கிறார்கள் இல்லையா. அப்போது அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடியதான ஒரு ஃபீலிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பொசசிவ்னஸ், என்னுடையவள் என்னுடையவன் அப்படின்றதான இந்த ஒரு ஃபீலிங். இதே பொசசிவ்னஸ் தான் ஆண்டவரும் வைத்திருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். எல்கனா நம்ம பார்த்தோம் இல்லையா இதுக்கு முன்னாடி ஸ்லைடில். டூபேயாப் இந்த நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவனும் மனைவியும் இணையக்கூடியதான ஒரு பந்தம் உருவாக்கப்படுகிறதான ஒரு நாள் இல்லையா. அதே போல் இந்த தோரா பகுதியிலும் ஆண்டவருடைய நாமம் இங்கே மென்ஷன் பண்ணப்படுகிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர் எரிச்சல் உள்ள தேவன், அவர் எல்கனா. ஓகே, ஏன் அவர் எரிச்சல் உள்ள தேவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு நிகராக உருவம் எதுவும் உண்டாக்கி அதை வழிபட வேண்டாம். இதனால தான் ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா எரிச்சல் உள்ள தேவனாக இருக்கிறார். ஏன் உருவம் எதுவும் உண்டாக்க வேண்டாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவி அப்படின்ற ரிலேஷன்ஷிப் உள்ள கணவன் மனைவியினுடைய ஃபோட்டோவை விட வேறு யாராவது ஒருத்தருடைய ஃபோட்டோவை வச்சுட்டு அதை பார்த்து அதை அட்மையர் பண்ணி அதை ரசிச்சுருந்தாக்கா மனைவிக்கு எப்படி இருக்கும்? கண்டிப்பாக கோபம் வரும் இல்லையா. நான் தான், எனக்கு தான் அந்த உரிமை இருக்கிறது. ஆனால் என்னுடைய படத்துக்கு பதிலாக வேறு ஏதோ ஒரு படத்தை வைத்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, அதை அட்மையர் பண்ணுறீங்க, நீங்கள் எப்போவுமே கூட வச்சுட்ருக்கீங்க, வாலெட்டில் வச்சுட்ருக்கீங்க, இதில் வச்சுட்ருக்கீங்க. அப்படி இருந்தாக்கா கண்டிப்பாக கோபம் வரும். இதே கோபம் தான் ஆண்டவருக்கும். நான் உங்கள் தேவனாக இருக்கிறேன், நான் எப்படிப்பட்டவர்னு சொல்லி உங்களுக்கு நான் எழுதி கொடுத்துருக்கிறேன், என்ன நான் காண்பித்திருக்கிறேன், சீனா மலையில் பார்த்துருக்குறீங்க, எனக்கு உருவம் கிடையாது. ஸோ இப்பேற்பட்ட வல்லமுள்ள தேவனை நம்ம என்ன பண்ணுறோன்னா அவரை வைக்க வேண்டிய இடத்துல நம்ம ஒரு கல்லை கொண்டு வந்தோ ஒரு சிலையை கொண்டு வந்தோ இல்லை ஒரு சித்திரத்தை வைத்தோ என்ன பண்ணுறோன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி நம்ம அதற்கு அந்த மரியாதையை கொடுக்கும்போது கர்த்தர் அந்த இடத்துல என்ன பண்ணுறாருன்னா பொறாமைப்படக்கூடிய தேவனாக இருக்கிறார். ஏன்னா நம்ம அந்த இடத்துல வேறொரு காரியங்களை வைக்கும்போது என்ன பண்ணுறோன்னா கர்த்தருடைய மகிமையை நம்ம குலைத்து விடுகிறோம். அவருக்கு கொடுக்க வேண்டியதான அந்த பராக்கிரமம், அந்த வல்லமையை நம்ம என்ன பண்ணுறோன்னா ரொம்ப சிம்பிளாக்கி ஒரு சாதாரண ஒரு சித்திரத்துக்கோ ஒரு ஓவியத்திற்கான வடிவத்திலோ இல்லை ஒரு சிலைக்கான வடிவத்திற்கு ரொம்ப சிம்பிள் ஆக்கிடுறோம். நாம் ஆராதிக்கக்கூடிய தேவன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் அன்காம்ப்ரிஹெண்டபிள். அவரை ஒரு இதுக்குள்ளே அடக்கி வைக்க முடியாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இது ஃபஸ்ட்டு காரியம். ஸோ எல்கனா அப்படின்றதான இந்த ஆண்டவருடைய நாமத்திற்கு முக்கியமான ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு நிகரான வேறொரு எந்த ஒரு உருவத்தையும் உருவாக்கக்கூடாது. இதுதான் நமக்கு பிரமாணங்களில் ஆண்டவர் முதல்ல கொடுக்கக்கூடிய காரியம். ஃபஸ்ட்டு ஜனங்களுக்கு கொடுக்கக்கூடிய காரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னை போல் வேறு எந்த காரியத்தையும் உருவாக்காதீங்க, அதை வணங்காதீங்க, அதுக்கு அடரேஷன் கொடுக்காதீங்க, அதுக்கு மரியாதை கொடுக்காதீங்க. என்னை டைரெக்டாக என்ன பண்ணுங்கன்னா வணங்குங்கள், என்னை தேடுங்கள். நம்ம தேவன் ஆவியாக இருக்கிறார், அவர் தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதாகம் நமக்கு அழகாக எழுதி கொடுத்துருக்கிறது. ஓகே, ஸோ ஆண்டவர் இந்த இடத்துல என்ன பண்ணுறாருனாக்கா ஒரு மேரிட்டல் ரிலேஷன்ஷிப் உண்டாக்குகிறார். இது எந்த இடத்தை ஞாபகப்படுத்துகிறதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சீனாய் மலையை ஞாபகப்படுத்துகிறது. ஏன் சீனாய் மலை பார்த்தீங்கன்னா சீனாய் மலையில் ஆண்டவர் ஜனங்களோடு கூட உடன்படிக்கை பண்ணும்போது தான் இந்த 10 கற்பனைகள் கொடுக்கப்படுகிறது. ஸோ இந்த முதல் கற்பனை முதல் ஆண்டவர் சொல்கிறாரு வேறு என்னை தவிர வேறு தேவன் உண்டாயிருக்க வேண்டாம், வேறு எந்த சொரூபங்களையும் உண்டாக்கி நமஸ்கரிக்க வேண்டாம் அப்படின்றாரு இல்லையா. அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனாய் மலையில் ஒரு திருமண உடன்படிக்கை நடக்கிறது. இட் இஸ் அ மேரிட்டல் கவனன்ட். ஒரு எபிரேய திருமணம் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் 3 விஷயங்கள் காணப்படும். முதல் காரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹுப்பானாக்கா
ஒரு மூடு திரை, ஒரு கவரிங் மாதிரி இருக்கும். அந்த மூடு திரைக்கு கீழே தான் அவங்களுடைய திருமணம் நடைபெறும். அவங்க ஒரு மறைவில் இருப்பாங்க. ஒரு ஜப வஸ்திரம் மாதிரி பெரிய ஒரு கவரிங் இருக்கும். அதுக்கு கீழே தான் அவங்களுடைய திருமணம் நடைபெறும். அது வந்து ஹுப்பா என்று சொல்லுவார்கள். ரெண்டாவது காரியம் பார்த்திங்கன்னா ஒரு உடன்படிக்கை, கெத்துபா என்று சொல்லப்படுகிறதான ஒரு வெட்டிங் கான்ட்ராக்ட் என்ன பண்ணப்படும், அந்த நாளில் மாற்றம் செய்யப்படும், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அவர் கணவன் இந்த கெத்துபாவை மனைவியின் இடத்துல கொடுப்பார்கள். மூன்றாவது காரியம் என்னென்னு பார்த்திங்கன்னா வாக்குறுதியை பகிர்ந்து கொள்வார்கள். நான் உங்கள் கணவனாக இருப்பேன், நீங்கள் என் மனைவியாக இருப்பீங்க, உங்களுக்கு கீழ்ப்படிந்திருப்பேன். இந்த மாதிரி காரியங்கள்லாம் ஒருத்தர் பகிர்ந்து கொள்வார்கள். இந்த 3 காரியமே எங்கே நடக்குதுன்னா சீனா மலைக்கு கீழே நடக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹுப்பா அப்படின்னு பார்க்கும்போது அவங்க எல்லாருமே ஒரு மேக ஸ்தம்பத்துக்கு கீழே இருக்கிறாங்க. ஆண்டவருடைய அந்த திருமண உடன்படிக்கை கொடுக்கப்படும் போது அது ஒரு காரியம். ரெண்டாவது காரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கெத்துபா கொடுக்கப்படுகிறது. கெத்துபா எப்படி ஒரு வெட்டிங் கான்ட்ராக்டாக இருக்கோ அது போல் இந்த 10 கற்பனைகள் என்ன பண்ணுறாங்கன்னா ஆண்டவர் 2 கற்பலகைகளை எழுதி இது இஸ்ரேல் ஜனங்களிடத்தில் கொடுக்குறார். மூன்றாவது காரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது கொடுக்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஆண்டவருடைய காரியங்களுக்கெல்லாம் நீங்கள் கீழ்ப்படுவீங்களான்னு ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. இந்த ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரே மனதாக என்ன சொல்கிறாங்க, ஆமாம் இதன்படி நாங்கள் இதை ஏற்றுக்கொள்கிறோம், இதன்படி நடப்போம் என்று சொல்லி. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, இதன்படி நீங்கள் நடந்தீங்கன்னா நானும் உங்கள் தேவனாக இருப்பேன், நீங்கள் என் சனமாக இருப்பீர்கள். ஒரு வெட்டிங் அக்ரிமெண்ட், அங்கே ஒரு காரியங்கள், அந்த வெட்டிங்கான ஒரு ஒப்பந்தம் நடக்கிறத நம்ம அந்த இடத்துல பார்க்க முடிகிறது. இப்போ நமக்கு தெளிவாக புரியுது ஏன் ஆண்டவர் எரிச்சல் உள்ள தேவனாக இருக்கிறாருன்னு சொல்லி. அவர் நம்ம மேலே சும்மா எரிச்சல் படுகிற தேவன் அல்ல. இந்த எரிச்சலுக்கு பின்னாடி ஒரு அன்பு இருக்கிறது, ஒரு பொசசிவ்னஸ் இருக்கிறது. ஆண்டவர் நாம் அவருடையவர் என்று சொல்லி என்ன பண்ணுறாரு, எதிர்பார்க்கிறார். அவருக்கு கொடுக்க வேண்டிய சரியான மகிமையை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறார். ஸோ இந்த விஷயத்தில் நம்ம தெளிவாக இருக்கிறோம். அடுத்த காரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜனங்களின் மேல் கர்த்தருடைய அன்பு. இந்த தோரா பகுதியின் மூலமாக கர்த்தர் இந்த ஜனங்களை எவ்வளவு நேசித்து இருக்கிறார், எவ்வளவு அவர்கள் மேலே அன்பு வைத்திருக்கிறார் என்பதை நம்ம ஈஸியாக அறிந்து கொள்ளலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பாகம் 7ஆம் அதிகாரம் 6 8 வரைக்கும் நம்ம வாசிக்க போகிறோம். நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாக இருக்கும்படி தெரிந்து கொண்டார். சகல ஜாதிகளிலும் நீங்கள் திரட்சியாக ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாக இருந்தீர்கள். கர்த்தர் உங்களில் அன்பு கூர்ந்தது நிமித்தம் உங்கள் பிதாக்களுக்கு இட்ட ஆணையை காக்க வேண்டும் என்பதனாலும் கர்த்தர் பலத்த கையினாலும் உங்களை புறப்பட பண்ணி அடிமைத்தன வீடாகிய எகிப்து நின்று அதன் ராஜாவான பார்வோனின் கையில் நின்று உங்களை மீட்டு கொண்டார். இங்கே ஒரு அழகான ஒரு உவமை, ஆண்டவருடைய அன்பினுடைய வெளிப்பாடு சொல்லப்படுகிறது. ஆண்டவர் ஏன் இந்த ஜனங்களை செலக்ட் பண்ணுறாரு, ஏன் அவர்களை விடுவித்து கொண்டு வருகிறான்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி நிமித்தமாக அல்ல, உங்களுடைய பரிசுத்த நிமித்தமாகவும் அல்ல, நீங்கள் பெரிய ஜனமாக இருக்கிறீங்க அப்படின்றதுனாலும் அல்ல. ஆண்டவர் ஹி கெப்ட் த ப்ராமிஸ். ஆபிரகாமுக்கு கொடுத்து தானே அந்த சந்ததியினுடைய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறாரு. அந்த ஒரு காரியம்தான். அது மாத்திரமல்ல, இட் இஸ் பிகாஸ் ஆஃப் கிரேஸ். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் நம்மை செலக்ட் பண்ணி நிறைய விஷயத்தில் நமக்கு போதித்து நம்மை வழி நடத்தி கொண்டு போகிறார். நம்ம ஒருவேளை யோசிக்கலாம், இது ஒருவேளை நான் பரிசுத்தமாக இருக்கிறதுனால ஆண்டவர் இதெல்லாம் காரியங்களை செய்கிறாரானா கிடையவே கிடையாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பிகாஸ் ஆஃப் காட்ஸ் கிரேஸ். ஆண்டவர் நம்ம மேலே ஏதோ ஒரு விதத்தில் கிருபையாக இருக்கிறது நிமித்தமாக நம்ம இம்மட்டுமாக என்ன பண்ணுறாருன்னா ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி வரக்கூடிய தேவனாக இருக்கிறார் என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அப்போது ஆண்டவர் என்ன பண்ணுறாருனாக்கா இந்த இடத்துல அவர்கிட்ட தெளிவாக சொல்கிறாரு, யூ டோன்ட் மெரிட் இட். இது மெரிட் மூலமாக நம்ம பெறக்கூடியதான ஒரு காரியம் கிடையாது. இட் இஸ் அன்மெரிட்டட் ஃபேவர். இதுதான் என்ன சொல்லுவோம்னாக்கா கிரேஸ் என்று சொல்லுவோம். ஆண்டவருடைய அன்பு தகுதியற்ற ஒரு மனிதனுக்கு விலையேற பெற்ற ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியது தான் ஆண்டவருடைய கிரேஸ். அந்த ஒரு கிரேஸ் இந்த தோரா பகுதியில் நம்ம பார்க்குறோம். அது மாத்திரமல்ல, கர்த்தர் மேல் ஜனங்கள் வைக்கக்கூடிய அன்பு. ஆண்டவர் ஜனங்களை எப்படி நேசிக்கிறார் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி ஜனங்கள் ஆண்டவர் எப்படி நேசிக்க வேண்டும் என்றும் இந்த தோரா பகுதியில் நாம் பார்க்கிறோம். பாகம் 6:5 சொல்லப்படுகிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. பிரதான கட்டளை நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம் இல்லையா. இந்த 10 கற்பனைகளிலுமே இந்த 2 பிரதான கட்டளைகளுக்கு கீழே அடங்கி இருக்கிறது என்று சொல்லி நம்ம ஏற்கனவே அறிந்திருக்கிறோம். அதில் முதல் பிரதான கட்டளை என்னென்னு பார்த்தீங்கன்னா, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. ஒருவன் கர்த்தரை எப்படி நேசிப்பது என்பதை நம்ம கொஞ்சம் யோசித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அவரை பற்றி அறிகிற அறிவே நாம் அவரை நேசிப்பதன் அடையாளம். இன்றைக்கு நம்ம கர்த்தரை எப்படி தெரிந்து கொள்கிறோம், அவரை எவ்வளோ அறிந்து கொள்கிறோம், அதுதான் ஆண்டவரை நேசிப்பதற்கான அடையாளம். அவர் வார்த்தையை கற்றுக்கொள்ளும் போது
இன்றைக்கு நிறைய இடத்துல நம்ம சொல்கிறோம் நம்ம ஆண்டவரை நேசிக்கிறோம் என்று சொல்லி, அந்த நேசிக்கிறதுக்கான அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவன் தேவனை நேசிக்கிறான் என்பதற்கான அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவன் வேதத்தை நேசிப்பவனாக இருப்பான், வேதத்தினுடைய ஆழங்களை கற்றுக்கொள்கிற தேவனாக ஒரு மனிதனாக இருப்பான். யார் ஒருவர் போதுங்க சும்மானா எது வரைக்கும் புரிஞ்சா போதும் பைபிள் இதெல்லாம் உட்காந்து யார் படிச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதனாக இருப்பானே, ஆனால் அவனிடத்தில் ஆண்டவருடைய அன்பு அவ்வளவாக இல்லை என்பதை நம்ம தெளிவாக அறிந்து கொள்ளலாம். ஏன்னா ஆண்டவர் தெளிவாக சொல்கிறார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும். அந்த வார்த்தை ஒன்று தான் நமக்கு மெசியாவை வெளிப்படுத்தக்கூடியதான ஒரு காரியமாக இருக்கிறது. இப்போ நம்மகிட்ட அந்த வார்த்தையை நமக்கு விளக்கி கொடுப்பதற்காகத்தான் நமக்கு ரூஹ் பரிசுத்த ஆவியானவரை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஸோ இந்த வார்த்தையின் மீது விருப்பம் இல்லாமல் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம தெரிந்து கொள்ளலாம், இந்த ஜனங்கள் ஆண்டவரை வாய் உதட்டளவில் தான் நேசிக்கிறார்கள் என்பதை அதன் அடையாளமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஓகே கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள் என்று சொல்லி மோசே இந்த இடத்துல, இந்த தோரா பகுதியில் அநேக இடத்துல திரும்ப திரும்ப மென்ஷன் பண்ணுகிறார். கற்பனைகளை கைக்கொள்ளுகிறதுக்கான நோக்கம் என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, 2 கேட்டகரியாக நம்ம பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பதில் சொல்லலாம். என்ன சொல்லலாம்னா, செழிப்பாக வாழ்வதற்கு. ஆண்டவருடைய வசனத்தெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்னா, செழிப்பு கிடைக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும். 2வது காரியம், பாதுகாப்பாக இருப்பதற்கு. ஆண்டவர் ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படி இருந்தாக்கா என்ன ஆண்டவர் பண்ணுவார்னா நம்ம காத்துக்கொள்வார். 3வது காரியம்னா, மறுமையில் பரலோகம் சேரலாம். ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடந்தால் நிச்சயமாக பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம செல்ல முடியும் என்று சொல்லி. ஆனால் இவை நம் நோக்கமாய் இருப்பின் நாம் பயத்தின் நிமித்தமாக மாத்திரமே கர்த்தரை சேவிக்கிறோம். இதெல்லாம் ரைட் தான். செழிப்பு, ஆண்டவர் வார்த்தை கீழ்ப்படி மூலமாக செழிப்பு கிடைக்கிறது, பாதுகாப்பு கிடைக்கிறது, பரலோக ராஜ்யம் கிடைக்கிறது, ரைட்டு தான். ஆனால் நம்ம கற்பனைகளை கைக்கொள்வதற்கான ரீசன் இவைகளாக இருக்கக்கூடாது. எந்த ரீசனுக்காக நம்ம கற்பனைகளை கைக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது அந்த நோக்கம் 2 என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தரை நேசிக்கும் ஒருவன் இயல்பாகவே இவைகளை பின்பற்றுகிறான். அவுட் ஆஃப் லவ், நம்முடைய ஆண்டவர் மீது நம்ம வைத்திருக்கக்கூடிய அன்பின் மிகுதி நிமித்தமாக என்ன பண்ணுறோன்னா, ஆண்டவருடைய கற்பனைகளை ஆட்டோமேட்டிக்காக பின்பற்ற ஆரம்பிக்கிறோம். இதுதான் நடந்தது. ஆபிரகாம் என்னுடைய எல்லா கற்பனைகளையும் கை கொண்டான்னு சொல்லி ஆண்டவர் ஆபிரகாமை குறித்து ஒரு அழகான ஒரு உவமையை சொல்லுகிறார், ஒரு டிஸ்கிரிப்ஷனை கொடுக்குறார். அப்போ பார்த்தீங்கன்னா, கற்பனைகள்லாம் எழுதி கொடுக்காத அந்த டைம்லேயே ஆண்டவர் ஆபிரகாமை குறித்து சொல்கிறார், எல்லா கற்பனைகளும் கை கொண்டான் என்று சொல்லி. அந்த கை கொண்டதான் அந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கை குறித்து நம்ம பார்த்தோமே. ஆனால் அவருக்கான அந்த ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவரை நேசித்தது நிமித்தமாக. ஸோ நாமும் இன்றைக்கு ஆண்டவரை நேசித்தோமே ஆனால் நிச்சயமாக இவைகளை கட்டாய நிமித்தமாக அல்ல, நம்முடைய ஆசீர்வாத நிமித்தமாக அல்ல, நம்முடைய பாதுகாப்பு நிமித்தமாக அல்ல, நம்முடைய பரலோக ராஜ்யம் போகிறதுக்கு நிமித்தமாக அல்ல, அவரை நேசிக்கிறது நிமித்தமாகவே இதை நம்ம செய்வோம் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஓகே, அவனால் அவைகளை குறித்து யோசிக்காமல் இருக்க முடியாது. ஆண்டவரை நேசிக்கிற ஒரு மனுஷனால் கர்த்தருடைய வார்த்தைகளை குறித்தோ அவருடைய பிரமாணங்களை குறித்தோ யோசிக்காமல் இருக்க முடியாது. உன்னத பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய நேசத்தால் நான் சோகமானேன் என்று சொல்லி. இதை என்னவா சொல்லலாம்னா, லவ் சிக் என்று சொல்லலாம் இல்லையா? அன்பு ரொம்ப அதிகமாக மிகுதியாக இருக்கும்போது என்ன ஆகும்னாக்கா ரொம்ப மிஸ் பண்ணுவோம். நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் ஆண்டவரை நம்ம உண்மையாகவே மிஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கான அடையாளம் என்னென்னா, அவருடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்கும். அவர் நமக்கு விட்டு போனதான கர்த்தருடைய வசனம் நம்ம இடத்துல இருக்கும். அந்த வசனத்தை தொடர்ந்து நம்ம கை கொண்டு அவர் வருமளவும் அவருக்கென்று பரிசுத்தமாக நம்ம வாழக்கூடியதான அந்த ஒரு குவாலிட்டி நம்ம இடத்துல இருக்கும் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ளலாம். ஓகே, இந்த தோரா பகுதியில் 2 முக்கியமான விஷயங்களை, வார்த்தைகளை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். தோராவை குறித்து 2 விஷயங்கள் இங்கே தெளிவாக சொல்லப்படுகிறது. ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, குக்கீம் மிஷ்பாத்தீம், அதாவது கட்டளைகள் நியாயங்கள். ரெண்டு விஷயம் இங்கே சொல்லப்படுகிறது. மோசே தெளிவாக சொல்கிறாரு, கட்டளைகளையும் நியாயங்களையும் நீங்கள் என்ன பண்ணணும், கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி. கட்டளைகள்னால் என்ன, நியாயங்கள்னால் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். 2ம் கேட்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது இல்லையா? எல்லாமே திருச்சட்டம் தான், எல்லாமே வேதாகமம் தான், எல்லாம் கர்த்தருடைய வார்த்தைகள், கற்பனைகள் எல்லாம் ஒன்று தான். ஆனால் இது 2த்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது. குக்கீம் அப்படின்றது தான் இந்த எபிரேய வார்த்தைக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கட்டளைகள். இது என்ன மாதிரியான கட்டளைகள்னால், ஆவிக்குரிய மறைபொருட்களை உள்ளடக்கியதான கட்டளைகள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாராடுமாவை குறித்து பார்த்தோம், அதாவது சிகப்பு கிடாரியை குறித்து பார்த்தோம், பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பார்க்கிறோம், ஆசரிப்பு கூடாரத்தில் செய்யப்படுகிறதான காரியங்கள், தீட்டான காரியங்கள் எது அப்படின்னு பார்க்குறோம். இந்த குக்கீமில் வரக்கூடியதான விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, தேவனை நாம் நேசிப்பது நிமித்தமாக அவருக்கு நாம் செய்ய வேண்டியதான காரியங்கள். இதெல்லாமே எதுக்குள்ளே வருகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, குக்கீமுக்குள்ளே வருகிறது. மிஷ்பத்தீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியாயங்கள் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாம் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டியதான காரியங்கள். உதாரணத்துக்கு, ஒருவரை நம்ம எப்படி நடத்துகிறோம்,
ஒருத்தருடைய பொருளை நம்ம எப்படி நம்ம பாதுகாக்கிறோம் அப்படின்ற காரியங்கள்லாம் தோரா நமக்கு எக்ஸ்டென்சிவாக நல்லா ஆழமான காரியங்களாக சொல்லப்படுகிறது. எப்படி மற்றவர்களை ட்ரீட் பண்ணணும், ஒரு அந்நியனாக இருக்கட்டும், ஒரு வேலைக்காரனாக கூட இருக்கட்டும், அவனை எப்படி நடத்தணும்னு ஆண்டவர் அழகாக தோராவில் எழுதி வைத்திருக்கிறார். இதெல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா மிஷ்பத்தீம். ஸோ இந்த குக்கீம் மிஷ்பத்தீம் இந்த 2 விஷயத்தையும் கர்த்தர் என்ன பண்ணுறாருன்னா வேதத்தில் இந்த இடத்துல தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கிறார். மோசேயும் சொல்கிறாரு, இவை அவருடைய கட்டளைகளும் அவருடைய நியாயங்களையும் கைக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி. இதில் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழு கற்பனைகள் 10 கற்பனைகளுமே இந்த 2 டிவிஷனில் தான் பிரிஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு 4 என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாம் தேவனை நேசிப்பது நிமித்தமாக செய்ய வேண்டிய காரியங்கள். அடுத்த 6 என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களை நேசிக்கிறது நிமித்தமாக செய்ய வேண்டிய காரியங்கள். ஸோ இந்த 2 அடிப்படையில் தான் 2 பிரதான கட்டளைகளுமே உருவாகிறது. தேவனாகிய கர்த்தரை முழு இதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடும் அன்பு கூற வேண்டும். நம்மை நேசிக்கிறது போல பிறனையும் நேசிக்க வேண்டும் இல்லையா? ஸோ இந்த குக்கீம் அண்ட் மிஷ்பத்தீம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முழு தோராவையும் இதற்குள்ளாக அடக்குகிறது என்று சொல்லி நம்ம அறிந்து கொள்ளலாம். நமக்கு இதுவரை 2 தேவாலயம் இருந்தது என்று சொல்லி நம்ம பார்க்குறோம் இல்லையா? 2 எருசலேம் தேவாலயங்கள் இருந்தது. ஆனால் 2 தேவாலயமும் இடிக்கப்பட்டது. அது இடிக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன ஆண்டவர் ஏன் இதை பெர்மிட் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோசே தெளிவாக சொல்கிறாரு, கற்பனைகளை நீங்கள் உடைக்கும் போது என்ன ஆகுதுன்னா, ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, தேவாலயத்தை உடைச்சி போடுறாரு. ஆண்டவர் இந்த அதை பெறுவதற்கு நீங்கள் தகுதியற்று போகிறீங்க, இந்த தேசத்திலேருந்து உங்களை என்ன பண்ணுறாரு, ஆண்டவர் வெளியே அனுப்புகிறார், ஒரு தண்டனை கொடுக்குறார் என்று சொல்லி பார்க்குறோம். ஸோ முதலாவது தேவாலயம் இடிக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குக்கீம், அதாவது கர்த்தருடைய கற்பனைகளை உடைத்தார்கள் இஸ்ரேல் ஜனங்க. என்ன பண்ணாங்கன்னா, ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காம விக்கிரகங்களை உருவாக்கி அந்த புறஜாதிகளுடைய பழக்கங்களை அவர்கள் கை கொண்டது நிமித்தமாக ஆண்டவர் என்ன பண்ணார், முதலாம் தேவாலயம் இடிக்கப்பட்டது. 2ஆம் தேவாலயம் இடிக்கப்பட்டது இந்த ரீசன் கிடையாது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாவங்கள் அவ்வளோ இல்லை, அவர் விக்கிரக ஆராதனையோ அந்த மாதிரி காரியங்களாம் செய்யலை. ஆனால் மாறாக மிஷ்பத்தீம், நியாயங்கள், ஆண்டவருடைய ஜனங்கள் மத்தியில் நியாயங்கள் இல்லை, ஒருவர் கரெக்டாக அவங்க என்ன பண்ணலைன்னா ட்ரீட் பண்ணலை. மிக முக்கியமாக முகாந்திரம் இல்லாத ஒரு பகை எல்லாருக்குள்ளேயும் இருந்தது. இதுதான் ஆண்டவர் மெயினாக இந்த 2வது தேவாலயம் இடிக்கப்பட்டதான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முகாந்திரம் இல்லாத பகை. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நம்ம தியானிக்க வேண்டியதான ஒரு காரியம். ஸோ இந்த 2 விஷயங்களை நாமும் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அறிந்தவர்களாக அதை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் எதிர்பார்க்கிறார். முதலாவது கர்த்தரை நேசிக்கக்கூடிய காரியங்கள் வேதாகமத்தில் இருக்கிறது, குக்கீம். அடுத்தது மற்றவர்களை நம்ம எப்படி ட்ரீட் பண்ணுறோம், மற்றவர்களை எப்படி நேசிக்கிறோம், அவர்களை நடத்துகிறோம் என்கிற ஒரு காரியங்கள். மற்றவர்கள் சொல்லும் போது நமக்கு அடுத்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்முடைய ஃபேமிலி, இமிடியேட் ஃபேமிலி, நம்முடைய பிள்ளைங்க, நம்முடைய மனைவி, கணவன், நம்முடைய தாய் தகப்பன்மார், நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய பக்கத்து வீட்டில் இருக்கவங்க, நமக்கு அறிமுகமானவர்கள், தெரிந்தவர்கள், எல்லாரும் தெரியாதவர்கள் எல்லாருமே இதில் அடங்குறாங்க. ஸோ மற்றவங்களை நம்ம எப்படி ட்ரீட் பண்ணுறோம் அப்படின்றது மிஷ்பத்தீமில் வருகிறது. இவைகளெல்லாம் வச்சு நம்ம கருத்தில் கை கொண்டு நடக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இதே விஷயத்தோடு கூட கனெக்ட் பண்ணப்பட்டிருக்க இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இந்த தோரப்பகுதியில் பார்க்குறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஷமா என்று சொல்லப்படுகிறதான ஒரு அழகான ஒரு ப்ரேயர். இந்த ஷமா எங்கே சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இந்த பிரதான கற்பனை ஆண்டவர் சொல்கிறதுக்கு முன்னாடி, அதாவது நான் தேவனாகிய கர்த்தரை ஒரு முழு இதயத்தோடும், முழு ஆத்மாவோடும், முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக அப்படின்றதான இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு முன்னாடி கரெக்டாக இந்த வசனம் வெளிப்படுகிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷமா என்னங்க, இந்த ஷமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஷமான்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு ஜபம் தாங்க. இஸ்ரவேலை கேள், நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். ஷமா இஸ்ரேல் அடோனாய் எலோஹினு அடோனாய் எஹாத் என்றதானே இந்த ஒரு சின்ன ஒரு ப்ரேயர் தான். அதுக்கப்புறமா இன்னொரு ப்ரேயரும் இதோடு கூட கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கு ஒரு ரிப்ளையான ஒரு ப்ரேயர் மாதிரி. ஓகே, இந்த ஒரு ப்ரேயர் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எபிரேயருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, தினமும் காலை அவங்க எழுந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு அவங்க ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜபமாக இருக்கிறது. அதே மாதிரி தினமும் அவங்க படுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஃபஸ்ட்டு ஜெபிக்கிறதான ஜெபம், அவங்க உறங்கிறதுக்கு முன்பதாக கடைசியாக அவங்க ஜெபிக்கிறதான ஒரு ஜெபம். அது மாத்திரமல்ல, பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளுக்கு முதலில் கற்றுத்தரக்கூடியதான ஒரு ஜெபம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஷமா என்று சொல்லப்படுகிறதான இந்த ஒரு ஜெபம். அது மாத்திரமல்ல, முக்கியமான நாட்களில், அதாவது பண்டிகை நாட்களிலும் ஓய்வு நாட்களிலுமே அவங்க கண்டிப்பாக அந்த ஷமா என்ன பண்ணுவாங்க, இந்த ஷமாவை ஜெபிக்கக்கூடிய இந்த வார்த்தையை சொல்லக்கூடியதான ஒரு பழக்கம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ளலாம். ஒரு மனிதன் மரிக்கிற தருவாயில் அவனுடைய கடைசி நொடிகளில் அவனுடைய மூச்சு பிரியக்கூடியதான இந்த நேரத்தில் அவன் செய்யக்கூடியதான கடைசி ஜபம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷமாவாக இருக்கும். இந்த ஷமான்றதான இந்த ஒரு கடைசி ஜபத்தை அவன் ஜெபித்து அவனுடைய ஜீவனை விடுவான் என்று சொல்லி நம்ம அறிந்து கொள்ளலாம். இந்த ஷமாவில் இருக்கக்கூடியதான ஒரு முக்கியமான ஒரு விஷயம், பைபிளில் இந்த ஷமா மோசே எழுதும்போது, தோராவில் இந்த வார்த்தைகளை எழுதும்போது இதை எப்படி எழுதுகிறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த எழுத்துக்களில் ஒரு வித்தியாசத்தை மோசே எழுதுகிறார்.
எழுதுகிறார். நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும், தோராவில் இருக்கக்கூடியதான நிறைய விஷயங்களுடைய மறைபொருட்கள் மோசே எழுதும்போது மிகைப்படுத்தி எழுதுகிறார். அந்த எழுத்துக்களில் ஒரு மாற்றம் இருக்கிறது என்று சொல்லி பார்த்தோம். போன வாரத்தில் கூட ஒரு விஷயத்தை குறித்து நம்ம பார்த்தோம். வாவென்கிறதான ஒரு விஷயம், அதை குறித்து நம்ம பார்த்தோம், முன்னாடியெல்லாம் பார்த்தோம். அதுபோல் இந்த தோரா பகுதியிலுமே பார்த்தீங்கன்னா இந்த ஷமா இருக்கக்கூடியதான் இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா 2 எபிரேய எழுத்துக்கள் வழக்கமான எழுத்துக்களை விட மிகப்பெரிய ஒரு சைஸாக என்லார்ஜ் செய்யப்பட்டதான எழுத்துக்களாக இந்த இடத்துல எழுதப்படுகிறது. எல்லா தோராவிலையும் இப்படி தான் எழுதப்பட்டிருக்கும். ஒரிஜினலான ஒரு கோஷர் தோரா, தகுதியுள்ள தோராவில் இந்த 2 எழுத்துக்கள் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா மிகைப்படுத்தி பெருசாக என்லார்ஜ் பண்ணி எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி தான் எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த என்னென்ன எழுத்துக்கள் பார்த்திங்கன்னா, எபிரேய எழுத்துக்களில் ஆயின் என்று சொல்லப்படுகிறதான எழுத்து, அதாவது முதல் வார்த்தை ஷமா அப்படின்ற வார்த்தையில் கடைசி எழுத்தாகிய ஆயின், அது பெருசாக எழுதப்பட்டிருக்கு. அதே மாதிரி எஹாத் என்று சொல்லப்படுகிறதான இந்த வார்த்தையினுடைய கடைசி எழுத்தாகிய தாலத், ஆயினும் தாலத்தும் இந்த 2 எழுத்தும் மிகைப்படுத்தி என்லார்ஜ் பண்ணி எழுதப்பட்டிருக்கிறது. இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆயினும் தாலத்தையும் 2 எழுத்தையும் ஒன்றா சேர்த்தாக்க ஒரு வார்த்தை வருகிறது. அது என்ன வார்த்தைன்னு பார்த்தீங்கன்னா எத் என்கிறதான ஒரு வார்த்தை. எத்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்னா சாட்சி என்று சொல்லி அர்த்தம், விட்னஸ். எதுன்னா சாட்சி. அப்போது இந்த எதுன்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன, இந்த ஷமான்ற ப்ரேயர் சொல்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஷமாக்குள்ளே சாட்சி இருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் ஒருவரே தேவன். ஒருவர் என்று சொல்லதான் இந்த இடத்துல இந்த வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட் இஸ் நாட் ஒன், இட் இஸ் யூனிட்டி. ஒன்றானவராக இருக்கிறார். நம்ம தேவனுக்குள்ளே ஒற்றுமை இருக்கிறது. பிதா, குமாரன், பரிசுத்தாவின் மூன்றில் ஒன்றான தேவனாக இருக்கிறார். 3 தன்மைகள், ஆனால் ஒரே தேவனாக இருக்கிறார். அதே போல் இந்த ஷமாவை நம்ம சொல்லும்போது அது எதை வெளிப்படுத்துகிறதுனா, தேவனுடைய ஒற்றுமை வெளிப்படுத்துகிறது மாத்திரமல்ல, நாமும் தேவனோடு கூட எவ்வளோ ஒன்றாக இருக்கிறோம் என்கிறதான நம்முடைய ரிலேஷன்ஷிப்பை என்ன பண்ணுகிறதுனா இந்த ஷமா வெளிப்படுத்துகிறது. நம்மளுடைய க்ளோஸ்னஸ் வித் காட். அதுதான் சாட்சிகள். ஒரு மனிதன் போய் உலகத்தில் ஆண்டவருக்காக சாட்சியாக ஜீவிக்கிறான்னா அதுக்கான அர்த்தம் என்னென்னா, அவனுக்கும் ஆண்டவருக்கும் இடையில் இருக்கக்கூடியதான ஒற்றுமையை அந்த இடத்துல காண்பித்திருக்கிறான் என்று சொல்லி. ஸோ இந்த ஷமாவினுடைய ஜபத்தினுடைய பிரதிபலிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எத் என்ற வார்த்தை சாட்சி என்கிறதான வார்த்தையின் மூலமாக வெளிப்படுகிறது. இந்த சாட்சி என்றதான் இந்த வார்த்தை. இந்த ஷமா ஆக்சுவலாக பழைய ஏற்பாட்டில் மாத்திரம் இல்லைங்க, புதிய ஏற்பாட்டிலும் யெஷுவா என்ன பண்ணுறாருன்னா, சுவிசேஷ நிருபங்களில், நற்செய்தி நூல்களில் இதை குறித்து நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி இந்த பிரதான கற்பனை கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த ஷமா சொல்லப்பட்டிருக்கோ அதே ப்ரொசீஜரில் இயேசு கிறிஸ்துவும் கற்பனைகளில் மிக முக்கியமான கற்பனைகள் என்னன்னு கேட்கப்படும் போது அவர் சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, மார்க் 12ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் நீங்கள் தெளிவாக வாசிக்கலாம். இயேசு பிரதான 2 கற்பனைகளை கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாருன்னா இந்த ஷமாவை கூறுகிறார். ஷமா இஸ்ராயல் அடனாய் எலோஹினு அடனாய் எகாத், இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரதான கற்பனைகளை அவர் என்ன பண்ணுறாருன்னா விவரிக்கிறார், நமக்கு டிஸ்கிரைப் பண்ணுறாரு. சொல்லிவிட்டு அதனுடைய முக்கியத்துவத்தை நமக்கு அறிவித்து கொடுக்குறார். ஓகே, புதிய ஏற்பாட்டில் இந்த விஷயத்தை வருகிறதை பார்க்குறோம். இயேசு கிறிஸ்து மரித்த பிறகு உயிர்த்தெழுந்த பிறகு சீஷர்கள் இடத்துல என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், நீங்கள் எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகத்தினுடைய முடிவு பரியந்தும் எனக்கென்று சாட்சிகளாயிருப்பீர்கள். அந்த இடத்துல சாட்சிகள்ன்ற இடத்துல நம்ம என்ன வார்த்தையை வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எத்ன்றதான இந்த 2 மிகைப்படுத்தப்பட்டதான இந்த எழுத்துக்களை வைக்கணும். சாட்சிகள், ஷமாவில் வரக்கூடியதான இந்த 2 எழுத்துக்கள். அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, யெஷுவா பரலோகத்துக்கு ஏறின பிறகு நமக்கு என்ன ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னா, இந்த விஷயத்தை தான் நீங்கள் சாட்சிகளாக உலகத்தில் ஜீவிக்க போகிறீங்க. இந்த ஷமாவை தான் கொண்டு போய் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காண்பிக்க போகிறீங்க. தேவன் எப்படி ஒருவராக இருக்கிறாரோ, ஒற்றுமையாக இருக்கிறாரோ, அதே போல் நீங்களும் எவ்வளவு தேவனுக்கு நெருக்கமாக இருக்கிறீர்களோ அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை உலகத்தில் நீங்கள் போய் பிரதிபலிக்க போகிறீர்கள். கர்த்தரை நீங்கள் வெளிப்படுத்த போகிறீங்க, கர்த்தருடைய பிரதிநிதிகளாக இருக்க போகிறீர்கள் என்று சொல்லி இதை தான் சாட்சி என்று சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கு திருச்சபையில் சாட்சி அப்படின்றதான ஒரு வார்த்தை நம்ம அடிக்கடி பயன்படுத்துகிறோம். ஆனால் அதனுடைய ஆழம், அதனுடைய வேர் எங்கேருந்து வருகிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த தோரா பகுதியில் அநேக முக்கியமான நகேட்ஸை நம்ம பார்த்தோம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால் இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் போடக்கூடியதான வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கும். சத்தியத்தை தொடர்ந்து அறிந்து கொள்வோம். சத்தியம் நம்ம விடுதலையாக்கும். ஷலோம் ஷலோம்.